ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷாரன்ஸ் கிச்சன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோதுமை பாயசம் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, இந்த மாதிரி கப்பில் 2 கப் கோதுமை மாவை எடுத்துக்கோங்க. வெல்லம், பால், முந்திரி, திராட்சை, அப்புறம் ஏலக்காய், இதெல்லாத்தான் தேவையான பொருள். நம்ம ஈஸியாக டேஸ்டியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி கோதுமை பாயசம் செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க பால் இதில் ஊற்றிங்க. நான் 1/2 லிட்டர் பால் எடுத்துருக்கேன். தண்ணியில் எதுவுமே நான் கலக்கலை. பால் நல்லா காயிட்டும். பால் காஞ்சிட்டே இருக்கு. நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவு இருக்குல்ல, அது வந்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். பால் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது கோதுமை மாவு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கிளறி விட்டே இருக்கணும். கேஸ் சிம் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த ஏலக்காய் இருக்குல்ல, நீங்கள் ஃபுல்லாகவும் போடலாம். ஆனால் ஃபுல்லாக போட்டால் அந்த அளவுக்கு உங்களுக்கு இதாக இருக்காது. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை இருக்குல்ல, அதில் அரைச்சி இதில் நான் போட்டுக்கிறேன். நல்லா கிளறி விட்டே இருங்க. கிளறி விட்டே இருங்க. நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம்ல வெல்லம், அது வந்து நல்லா இதில் ஊற்றி இது பண்ணிக்கோங்க. கிளறி விட்டே இருக்கணும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும். நல்லா கிளறி விட்டே இருங்க. ரொம்ப திக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா சிம்மில் வச்சுட்டு அந்த கோதுமையோட பச்சை வாசலாம் போய் நல்லா கோதுமை மாவு வெந்துச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். நீங்கள் ஈவினிங் டைம் கூட உங்களுக்கு கிட்ஸ் எல்லாம் இருந்தால் உங்களுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இப்போ மாவு நல்லா பச்சை வாசலாக போய் இதாகிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சையை தூக்கி இதில் ஊற்றிடலாம். நான் கீயில் தான் வறுத்துருக்கேன். கீ நிறையா ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரிச்சாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் கேஸ் இன்னும் ஆஃப் பண்ணல. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு 1 மினிட் நல்லா வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பாயசம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.